இன்றைக்கி கோழி பெரட்டல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாருங்கள். கோழி எடுப்பாங்கள எடுத்துருக்கேன். அவ்வளவு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் 2ஆக வெட்டி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு 1 ஸ்பூனு, தயிர் 1 ஸ்பூனு, கருவேப்பிலையும் பாண்டான் நிறைய வச்சுருக்கேன், ஒன்று பிச்சு வச்சுருக்கேன். இதில் சின்ன சீரகம், பெரிய சீரகம், மிளகு, கொஞ்சம் தேங்காய் வச்சு எல்லாம் சின்ன சின்ன ஸ்பூனில் தான் வச்சு நான் அரைச்சி வச்சுருக்கேன். மிளகு எல்லாம் மிளகு, சின்ன சீரகம், பெரிய சீரகம், கசகசா, தேங்காய் எல்லாம் சின்ன ஸ்பூனில் தான் வச்சு நான் அரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், புதினா, கொத்தமல்லி, இதை அரைச்ச மிளகாய் 1 ஸ்பூனு, உப்பு தேவையானது, லவங்கப்பூ 2, ஏலக்காய் 1, கிராம்பு 2, சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை 1. இதெல்லாம் இது காஷ்மீர் சில்லி, மல்லித்தூள், இறச்சிக்கறி தூள், அந்த ஜாமான். அவ்வளோதான் இதோட ஜாமான். செய்ய விதை பார்ப்போம். சட்டி சூடாகிடுச்சு, நான் எண்ணெய் ஊற்றுறேன். நான் நெய் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூனாக தான் போடுறேன், 1 ஸ்பூன். இப்போ தாளிப்பு ஜாமான் எல்லாம் இப்போ வெங்காயத்தை போடுறேன். பண்டை நிலையாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கட்டணும். இப்போ பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போடுறேன். வெங்காயம் வதக்க கொஞ்சம் உப்பு போடுறேன். இப்போ தக்காளி பழத்தை போடுறேன். அப்போ இஞ்சி பூண்டு போடுறேன். சிக்கன் இதில் போடுவோம். அரைச்சி வச்சுட்டு போடுவோம். மஞ்சத்தூள் போடுவோம். மசாலா தூளெல்லாம் இறச்சிக்கறி தூள் பெரிய ஸ்பூன் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள்லாம் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன். நான் அரைச்ச காஞ்ச மிளகா 1 ஸ்பூன். தயிர் எல்லா ஜாமும் போட்டாச்சு. அது உப்பு கொஞ்சம் தான் போட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம்.
தண்ணியை ஊற்றி கொஞ்சம் வேக வைப்போம். மூடி வைப்போம். மூடி வச்சு நல்லா வேகட்டும். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ திறந்து பார்ப்போம். அரிசி கொஞ்சம் வேகணும். மூடி வைப்போம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்ப்போம். உப்பு பத்தில் கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் சுண்டுவிட்டா திறந்தே இருக்கட்டும். அப்போ தான் தண்ணி சுண்டோன்னா அப்புறம் மற்ற ஜாமான் போடலாம். அப்படியே வச்சு கொஞ்சம் சுண்டுட்டோம். இந்த பதம் போடுவோம். இப்போ உப்பு எல்லாம் சரியாக்கான்னு பார்ப்போம். உப்பு சரியாக இருக்குது. அடுப்பை எடுத்துகிட்டு இப்போ புதினா கொத்தமல்லாம் போடுறோம். புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டு இப்போ பரிமாறுறேன் பாருங்கள். போடுறேன். ஓகே. கோழி பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. பாய்.